ஹாய் ஹலோ வெல்கம் டு மை சேனல் அக்னி வாய்ஸ். நம்மளோட சேனலில் பார்த்துட்டு இருக்கக்கூடிய சீரியஸ் ஸ்ட்ரே பேர்ட்ஸோட 8th எபிசோட் தான் பார்க்க போகிறோம். ஓகே, வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோட ஓப்பனிங்கில் நம்மளோட ஹீரோ வந்து பார்த்தீங்கன்னாக்கா சீனியரை மீட் பண்ணுறான். ஸோ சீனியர் வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா அவனோட கம்பெனியில் நடந்த சில விஷயங்களை பற்றி நம்மளோட ஹீரோ கிட்ட ஷேர் பண்ணிகிட்டு இருக்கான். அதாவது வந்து பார்த்தீங்கன்னாக்கா லாஸ்ட் டைம் நம்மளோட ஹீரோ போயிருந்தால ஸோ அதுக்கான ப்ராப்ளம் என்ன அண்ட் அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த கம்பெனி பார்த்தினா சில டீட்டெயில்ஸையும் நம்மளோட ஹீரோ வந்து பார்த்தீங்கன்னாக்கா கேட்டு தெரிஞ்சுக்கிறான். ஸோ இதுக்கடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா அந்த கம்பெனியில் வரக்கூடிய சின்ன சின்ன ப்ராப்ளம்ஸ் பட் அதுக்கு அதை வந்து சால்வ் பண்ணுறது எப்படிலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட ஹீரோ வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த சீனியர் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிறான். ஸோ இதுக்கப்புறம் நம்மளுடைய ஹீரோ வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த சீனியர் கிட்ட வந்து சில எனக்கு தேவையான விஷயங்கள்லாம் நீங்கள் ரிப்போர்ட்டாக கொடுக்க முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறான். ஸோ சீனியரும் ஓகேன்னு சொல்லிடுறாரு. ஸோ இதுக்கடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா நெக்ஸ்ட் சீனில் நம்மளுடைய ஹீரோயினியோட அம்மா இருக்காங்கல்ல, ஸோ அவங்க வந்து பார்த்திங்கனாக்கா ஹீரோயினியோட நியூ ஹோமுக்கு வந்து பார்த்திங்கனாக்கா அவங்களோட பியானோவை தூக்கிட்டு வராங்க. அந்த பியானோவை பார்த்த நம்மளோட ஹீரோயின் வந்து பார்த்திங்கனாக்கா அம்மா இது இங்கேயும் நீங்கள் தூக்கிட்டு வந்துட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. நீ எங்கே போனாலும் சரி இந்த பியானோவோட நீங்கள் ட்ரெயின் எடுத்தா ஆகணும் அப்படின்னு சொல்லி அவங்க அம்மா சொல்கிறாங்க. இதுக்கடுத்து சரி இப்போ என்னால் எதுவும் பண்ண முடியாது, நான் சூப்பர் மார்க்கெட் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட ஹீரோயினி அங்கேருந்து ஓடி போயிடுறாங்க. இதுக்கடுத்து அம்மா வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த இடத்துல உட்காந்து ப்ளே பண்ணிகிட்டு இருப்பாங்க. கீழே வந்து நம்மளுடைய லின்னும் அதுக்கடுத்து சோடா புட்டியும் வராங்க. அவங்க 2 பேர் வரும்போது அவங்களோட காதுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ட்விங்கிள் ட்விங்கிள் லிட்டில் ஸ்டாரோட சாங் கேட்குது. ஸோ இதை கேட்டோன்னு வந்து பார்த்தீங்கன்னாக்கா வேகமாக வா யாரோ இருக்காங்கன்னு சொல்லிட்டு நம்மளுடைய லின்னு வேகமாக கூட்டிகிட்டு வரான். ஸோ அங்கே வரும்போது வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா நம்மளோட அம்மா பார்த்துட்டு நீங்கள் தான் அந்த சாங்கை ப்ளே பண்ணிங்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட லின் கேட்குறான். ஆமான்னு சொல்லிட்டு அம்மாவும் சொல்கிறாங்க. ஸோ ஆண்டி எனக்காக நீங்கள் ஒரு ஹெல்ப் பண்ண முடியுமான்னு சொன்னோன்னே என்னப்பா அப்படின்னு கேட்குறாங்க. எனக்காக மறுபடியும் அந்த சாங்கை எனக்காக ப்ளே பண்ணி காட்டுங்களேன் அப்படின்னு சொல்லவே ஆண்டி ஓகேன்னு சொல்லி ப்ளே பண்ணுறாங்க. ஸோ அந்த சாங்கை கேட்கும்போது வந்து பார்த்தீங்கன்னாக்கா லின்னுக்கு வந்து அவங்க அம்மாவே அவங்க கூட இருந்து அந்த சாங்கை ப்ளே பண்ண மாதிரியான ஒரு ஃபீல் கொடுக்கு. ஸோ இதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆண்டி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா நீ இந்த சாங்கை ப்ளே பண்ணேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னது நானா? ஐயோ ஆண்டி அப்படிலாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இதான் சாக்குன்னு நம்மளோட ஹீரோ வந்து பார்த்தீங்கன்னாக்கா சோடா புட்டியோட அந்த இடத்துலேருந்து எஸ்கேப் ஆகிடுறான். ஸோ இப்படி வந்து பார்த்தீங்கன்னாக்கா நெக்ஸ்ட் சீனில் வந்து அவங்களோட ஹீரோயினோட அம்மா வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுடைய அப்பா கிட்ட வந்து ஹீரோயினி ரொம்ப மிஸ் பண்ணுறதா அவங்க பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ அப்பா என்ன சொல்கிறேன்னா அதான் நான் உங்க கூட இருக்கேன்னு சொல்லவே உங்களை வச்சு ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொல்லிடுறாங்க. ஸோ இதுக்கடுத்து நெக்ஸ்ட் சீனில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுடைய ஹீரோ வந்து ஜாக்கிங் போயிட்டுருக்காரு. அப்போ அவருக்கு நம்மளோட ஹீரோயினி மெசேஜ் அனுப்புகிறாங்க. அந்த மெசேஜ் எல்லாத்தையும் நம்ம ஹீரோ பார்த்து முதல்ல சந்தோஷப்படுறாரு. ஆனால் இப்போ நம்ம ஹீரோ இருக்கக்கூடிய சுச்சுவேஷன் நினச்சோன்னே அவரோட சந்தோஷத்தை கூட கட்டுப்படுத்திக்கிறாரு. ஸோ இதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா நெக்ஸ்ட் சீனில் நம்மளுடைய ஹீரோவும் அதுக்கடுத்து கஃபேயோட ஓனர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஷாப்பிங் வந்திருக்காங்க. அப்படி அவங்க ஷாப்பிங் வந்த பிளேஸில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நிறைய ரோசஸ்லாம் அவர் வாங்குறாரு. இதை பார்த்தோன்னே ஹீரோ வந்து எதுக்கு இன்றைக்கி இவ்வளோ ரோஸ் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. யாரும் வரப்போகிறாங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஆமாம் நம்மளோட ஹீரோ இங்கேருந்து போனாலும் போவாள்ல, ஸோ அவளுக்கு வந்து குட் பை சொல்லும்போது இது கொடுத்து விடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதை கேட்டோன்னு வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்மளோட ஹீரோவும் ஆமாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதுக்கடுத்து வந்து நம்மளுடைய கஃபேயோட ஓனர் வந்து உனக்கும் ஹீரோனுக்கும் என்ன ரிலேஷன்ஷிப் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நல்ல ரிலேஷன்ஷிப் தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் சொல்கிறாங்க. ஸோ உடனே வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா எனக்கு ஹீரோயினை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட கஃபேயோட ஓனர் சொல்கிறாரு. இதை கேட்டோன்னே என்னது அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே என்ன ஜலஸ் ஆகுறியா அப்படின்னு சொல்கிறாங்க. நான் அதுக்கு ஜலஸ் ஆக போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீ கொஞ்சம் இமேஜினேஷன் பண்ணி பாரு, நீயும் ஹீரோயினியும் அப்படின்னு சொல்லி அவர் பேசவே ஐயோ போதும் நம்ம போகலாமா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட ஹீரோ சொல்லிடுறாரு. இதுக்கடுத்து நம்மளோட ஹீரோவும் அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஓனர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு இடத்துல உட்காந்து சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. ஸோ அப்படி சாப்பிட்டுட்டு இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்மளோட ஹீரோ அன்னைக்கு அந்த கிரீட்டிங் கார்டை கொண்டுட்டு போனதும் அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதை நம்ம ஹீரோயினுக்கு கொடுக்க முடியாமல் ஒரு டஸ்ட்பினில் போட்டுட்டு போனதும் அதுக்கடுத்து நம்ம ஹீரோயின் அதை எடுத்துகிட்டு வந்து மட்டும் இல்லாமல் நம்மளோட ஹீரோக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா செர்ரி ட்ரீ கொடுத்ததுக்காக வேண்டி தேங்க்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய ஹீரோக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா மெசேஜ் அனுப்பியிருப்பாங்க. இதை பார்த்த ஹீரோ வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுடைய ஓனர்கிட்ட என்ன கேட்குறாருன்னா செர்ரி ட்ரீ வந்து யாருக்கா கிஃப்ட் பண்ண என்ன ஆகும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு நம்மளோட ஓனர் என்ன சொல்கிறேன்னா செர்ரி ட்ரீன்றது ரொம்ப ஸ்வீட்டானது, ஸோ அது வந்து நீ ஒருத்தவங்களுக்கு கொடுக்கணும் அவங்க ரொம்ப ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே நம்மளோட ஹீரோ கொஞ்சம் வித்தியாசமாக யோசிக்கிறாரு. அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னாக்கா சரி கிளம்பலான்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ சொல்லவே நம்மளோட ஓனர் வந்து
நம்மளோட ஹீரோவை தண்ணிக்குள்ளே தள்ளிடுறாரு. அப்போ உடனே வந்து நம்மளுடைய ஹீரோ வந்து ஓனரை பார்க்கவே, நீ இப்போ பார்த்தியா, உன்னோட ஷூ தண்ணியில் நனைஞ்சிருச்சு, இதே மாதிரி தான் லவ்வும், எப்போவுமே யாருக்கு எப்படி வரும்னே தெரியாது, பட் வர வேண்டிய டைமில் கரெக்டாக வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அந்த பிளேஸில் சொல்கிறாரு. இதை கேட்டோன்னே நம்மளோட ஹீரோக்கு என்ன ஆன்சர் பண்ணுறதுனே தெரியல. ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்மளோட ஹீரோ அங்கேருந்து கிளம்பிட்டுறாரு. ஸோ நெக்ஸ்ட் சீனில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுடைய ஹீரோயினை தேடி மேகின்ற ஒரு பொண்ணு ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்திருக்காங்க. ஸோ அவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா இன்றைக்கி ஒரு பார்ட்டி இருக்குன்னு சொல்லவே, பார்ட்டிங்க ஒன்றும் கிடையாதுன்னு சொல்லிட்டு வெயிட்டர் சொல்லவே செம்ம கோவமாக நம்ம ஹீரோயினுக்கு கால் பண்ணுறாங்க. ஹீரோயின் வந்து பார்ட்டி கேன்சல் ஆகிடுச்சுன்னு சொல்லவே செம்மையாக கத்திட்டு இருக்காங்க. ஸோ அந்த டைமில் இவங்க லெமன் ஜூஸ் ஆர்டர் பண்ணிடுவாங்க. அதை நம்மளோட ஓனர் வாங்கிட்டு வராரு. ஸோ அவர் வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா அங்கே இருக்கக்கூடிய மேகிக்கு ஊற்றி கொடுக்குறாரு. அப்படி மேகிக்கு ஊற்றும் போது ஆஃப் கிளாஸாக இல்லாமல் ஃபுல் கிளாஸாக ஊற்றி கொடுக்குறாரு. ஸோ இதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவங்க கேக் கேட்குறாங்க. ஸோ கேக் கேட்டோன்னு வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு கண்டிப்பாக அந்த கேக் வேணுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. கண்டிப்பாக வேணும் அப்படின்னு அவங்க சொல்லவே இதுக்கடுத்து அவரும் போயிட்டு அந்த கேக் எடுத்துகிட்டு வராரு. பட் அந்த கேக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒன்றா இல்லாமல் 3 எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாரு. இதை பார்த்தோன்னே உங்கள் மனசில் நீங்கள் என்ன தான் நினச்சிட்ருக்கீங்க, ஃபஸ்ட் என்னடானா நான் வந்து ஒரு கப் ஆஃப் வந்து லெமன் டீ கேட்டதுக்கு நீங்கள் ஃபுல்லாக ஊற்றிட்டீங்க, சரி பரவாயில்லன்னு விட்டுட்டேன், இப்போ என்னடானா வந்து கேக்கும் இவ்வளோகான எடுத்துகிட்டு வந்திருக்கீங்க, என் ஒருத்துக்கு இவ்வளோகான எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேட்டுட்ருக்காங்க. ஸோ அப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா நீங்கள் இது எதுக்குமே பே பண்ண வேண்டாம், இது எல்லாத்துக்கும் பே பண்ண போகிறது ஹீரோயினி தான், ஸோ நீங்கள் கவலைப்படாமல் கிளம்புங்க அப்படின்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க. என்னது இதுக்கு அவள் பே பண்ணுறான்னு சொல்லிட்டு நான் வந்து இது பண்ணணுமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேட்குறாங்க. உடனே உங்கள் ஓனரை கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லவே நம்மளோட ஓனர் நான் தான் ஓனர் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதை கேட்டோன்னு வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு என்ன சொல்கிறேன்னே தெரியல. ஸோ எப்படி நெக்ஸ்ட் சீனில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்மளோட ஹீரோ தம்பியை கூட்டிகிட்டு ஸ்கூலில் கொண்டு போய் விடுறான். தம்பி வந்து பார்த்தீங்கன்னாக்கா பேன்னு பார்த்துட்ருக்கான். நான் வரது கொஞ்சம் டைம் ஆனாலும் நீ கவலைப்படாத, உன்னை போலீஸ் அங்கிள் வந்து பிக் பண்ணிப்பார் அப்படின்னு சொல்கிறான். சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு தம்பி அந்த பிளேஸ்லேருந்து கிளம்பிடுறான். ஸோ அப்படி நெக்ஸ்ட் சீனில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்மளோட ஹீரோவை நம்மளோட ரேன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கம்பெனியில் கொண்டு போய் விடுறான். ஸோ அது மட்டும் இல்லாமல் இவன் வந்து உங்கள் கம்பெனியில் இருக்கக்கூடிய ப்ராப்ளத்தெல்லாம் சால்வ் பண்ணிடுவான், என்னோட நியூ ஸ்டூடெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட ஹீரோவை அங்கே விட்டுட்டு போயிடுறான். நம்மளோட ஹீரோக்கு ஒன்றுமே புரியல. ரேன் என்னாச்சுன்னு சொல்லி கேட்டுட்ருக்கான். ஆனால் நம்மளுடைய அந்த ஓனர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வாங்கன்னு சொல்லி உள்ளே கூட்டிகிட்டு போயிடுறாங்க. உள்ளே கூட்டிகிட்டு போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணுறதுக்கான சொல்யூஷனை கேட்டுட்ருக்காங்க. அப்படி இந்த பக்கத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா நம்மளுடைய சோடா புட்டியும் அதே மாதிரி வேற ஒரு கம்பெனியில் விட்டுருக்காங்க. அண்ட் நம்மளோட ஹீரோயினியும் ஒரு கம்பெனியில் இருக்காங்க. இதுக்கடுத்து நம்மளோட ஃப்ரெண்டும் ஒரு கம்பெனியில் இருக்காங்க. ஸோ ஃப்ரெண்டு கால் பண்ணி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த மாதிரி நான் வந்த கம்பெனி சாதாரண கம்பெனி இல்லை, என்னோட சயின்ஸ் டீச்சரோட கம்பெனி, அவங்ககிட்ட எப்படி பேசுகிறதுன்னு எனக்கே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் ஹீரோயின் என்ன சொல்கிறாங்கன்னா, நமக்கு கொடுத்த ஒர்க்கை நம்ம கரெக்டாக பண்ணி தான் ஆகணும், ஸோ நீ கண்டிப்பாக அந்த ஒர்க்கை பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் காலை கட் பண்ணி வச்சிடுறாங்க. இதுக்கடுத்து அவங்களோட ஒர்க்கை கண்டினியூ பண்ணிகிட்டு இருக்காங்க. நம்மளுடைய சா வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவங்களோட சயின்ஸ் டீச்சரை மீட் பண்ணி அவங்களுடைய ப்ராப்ளத்தை சொல்கிறாங்க. ஸோ சயின்ஸ் டீச்சரும் சரி ஓகே எந்த பிரச்சனையும் இல்லை, உனக்கு என்றைக்கு வந்து பேசணும்னு தோணுதோ அன்றைக்கி பேசிக்கமா அப்படின்னு அவர் சொல்லிடுறாரு. இதனால் அவங்க ரொம்ப சந்தோஷமாயிடுறாங்க. ஸோ இதுக்கடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா நம்மளுடைய ஹீரோயினும் அவங்களோட ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணிடுறாங்க. ஸோ இதுக்கடுத்து ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் ஜாலியாக என்ஜாய் பண்ணிடுறாங்க. ஸோ நெக்ஸ்ட் சீனில் வந்து பார்த்திங்கனாக்கா நம்மளோட ஹீரோயினி அவங்களுடைய அந்த கஃபேக்கு போகிறாங்க. ஸோ இந்த பக்கத்தில் வந்து பார்த்திங்கனாக்கா சீனியரை வந்து ஒருத்தர் மீட் பண்ணுறாரு. ஸோ ஒரு ஃபைல் மாதிரி கொடுத்து அந்த ஃபைலில் இருக்க எல்லாத்தையும் காப்பி பண்ண சொல்கிறாரு. ஸோ இதை வந்து பார்த்திங்கனாக்கா நம்ம சீனியர் பார்த்துட்ருக்காரு. ஸோ அப்படி நெக்ஸ்ட் சீனில் வந்து பார்த்திங்கனாக்கா நம்மளுடைய ஹீரோ வந்து அவனோட கஃபேயில் வந்து க்ளீனிங் பண்ணிகிட்டு இருப்பான். அந்த டைமில் நம்மளோட ஹீரோனையும் போயிட்டு அவங்களும் ட்ரெஸ்ஸை சேஞ்ச் பண்ணிவிட்டு வந்து அவங்களும் க்ளீனிங் பண்ண ஆரம்பிப்பாங்க. அதுவும் ஹீரோ எந்த பொசிஷனில் நின்று பண்ணுறாரோ அதே பொசிஷன்லேயே அவங்களும் சேர்ந்து பண்ணுறாங்க. இதனால் வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா நம்மளோட ஹீரோ வந்து நம்ம ஹீரோனையும் பார்த்துட்டு இருப்பாங்க. நம்ம ஹீரோ ஸ்டாப் பண்ணால் நம்மளோட ஹீரோனையும் ஸ்டாப் பண்ணிடுறாங்க. இதனால் நம்ம ஹீரோக்கு என்ன சொல்கிறேன்னே தெரியல. அப்போது வந்து நம்மளோட ஹீரோயின் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அங்கே இருக்கக்கூடிய அந்த கிளாஸில் வந்து ஒரு லெட்டரை எழுதவே இதை பார்த்து நம்மளோட ஹீரோவும் சிரிச்சுட்டு அதை எழுதுறாரு. இதுக்கடுத்து நம்ம ஹீரோயின் ரொம்பவே சந்தோஷமாயிடுறாங்க. அப்படி சந்தோஷப்பட்டு இருக்கும்போது இந்த பக்கம் ஓனரும் அவனோட அசிஸ்டண்ட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா என்ன கொடுமடா அப்படின்ற மாதிரி இதெல்லாம் இந்த கன்றாவியில் நம்ம பார்க்கணுமோ அப்படின்ற மாதிரியும் பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ அந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மேகி திரும்பவும் அந்த ஷாப்புக்கு வராங்க. மேகி பார்த்த உடனே நம்மளோட ஹீரோயினி வேகமாக உள்ளே போய் ஒளிஞ்சிக்கிறாங்க. ஸோ இதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்மளோட மேகி வந்து அவங்க வந்து மறுபடியும் நம்மளுடைய ஹீரோயினி கேட்குறாங்க,
உடனே அவங்க இங்கே இல்லைன்னு சொல்லும்போது எனக்கு தெரியும் அவள் இங்கே தான் பார்ட் டைம் ஜாப் பண்ணிகிட்ருக்கான்னு சொல்லிட்டு அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அவளை எங்கே அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஐயோ அவள் இல்லையே வேலையை விட்டு போயிட்டா அப்படின்னு சொல்லிட்டு ஓனர் சொல்கிறாங்க. ஆனால் வந்து அவங்க விடுற மாதிரி இல்லை. ஸோ அப்படி வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்மளோட ஹீரோயினி ஒரு பிளேஸில் ஒளிஞ்சிட்ருப்பாங்க. அந்த பிளேஸ்க்கு நம்மளுடைய ஹீரோவும் போகிறாரு. என்னாச்சு நீ எதுக்கு அவளை பார்த்து பயப்பட்டுட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இவ தான் மேகி என்னோட வந்து பார்த்தீங்கன்னாக்கா நிறைய வந்து நிறைய மேட்ச் என் கூட விளையாடணும்னு நினப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. என்னது நிறைய மேட்ச் அப்படின்னா ஆமாம் எனக்கு வந்து நிறைய கோட் வேர்ட்ஸ்லாம் இவ தான் சொல்லிக் கொடுப்பான். இப்போ அவளுக்கு ஒரு பிரச்சனைனா என்கிட்ட தான் வருவா. ஸோ அதனால தான் நான் ஒளிஞ்சிட்ருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சொன்னி வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ என்கிட்ட வர்றதுக்குள்ளே நானே ஓடிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட ஹீரோவும் ஹீரோயினையும் திரும்புவாங்களாம். ஸோ அந்த டைமில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேகி அந்த பிளேஸில் வந்து நிற்கிறாங்க. இதுக்கடுத்து நம்ம ஹீரோயின் வசமாக மேகி கிட்ட மாட்டிக்கிறாங்க. ஸோ இதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்மளோட மேகி வந்து நம்மளுடைய ஹீரோயினை கூட்டிகிட்டு போய் உட்கார வச்சு பேசிகிட்டு இருக்காங்க. கூடவே நம்மளுடைய ஓனர் உட்காந்துட்டு இருப்பாங்க. ஸோ அப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா நம்மளுடைய மேகியோட சிச்சுவேஷனாக சொல்கிறாங்க. ஸோ இவள் வந்து ஒரு ஃப்ளவர் ஷாப் வச்சுருக்கா. ஸோ அங்கே வந்து ஒரு கஃபே தேவைப்படுது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க 2 பேரையும் கனெக்ட் பண்ணுற மாதிரி நம்ம ஹீரோயினி பேசுகிறாங்க. ஸோ உடனே வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த டைமில் நம்ம ஹீரோயினி பேச்சு வைக்கல பேசாம பாஸ் நீங்களே கல்யாணம் பண்ணிக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட ஓனரை பார்த்து சொல்லவே தாராளமாக அப்படின்னு சொல்லி அவர் பேச்சு வாக்கில் சொல்லிடுறாரு. என்னது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேட்கவே உடனே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மேகி வந்து நம்மளுடைய ஹீரோயினி வந்து இல்லை நீ வெறும் கல்யாணம் பண்ணிக்கிட்டா சேர்ந்து எல்லா ஒர்க்கும் பண்ணலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய ஹீரோயினை போட்டு விடுறாங்க. ஸோ இதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா நோவான்னு சொல்லி பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ நம்மளுடைய பாஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இதுக்கு மேலே நீ கிளம்பலாம் நானே பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனே வந்து நம்மளுடைய மேகி அவங்க பார்க்குறாங்க. மேகி வந்து நீ போகலாம் அப்படின்னு சொல்லி அவங்களும் சொல்லிடுறாங்க. ஸோ இதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்மளோட ஹீரோயினி ரொம்ப சந்தோஷமாக அந்த பிளேஸ் வந்து நகர்ந்துடுறாங்க. ஸோ இதுக்கடுத்து நம்மளோட ஹீரோ அந்த பிளேஸ்க்கு வரான். ஸோ அவன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 2 கிளாஸில் ஆஃப் கப் தண்ணி கொண்டு வருவான். ஆனால் அந்த 2 கிளாஸ் தண்ணியும் ஒரே கிளாஸில் ஊற்றி 2 ஸ்ட்ரா வச்சுட்டு போயிடுறான். ஸோ இதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா என்னடா பண்ணுற அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இதை நீங்கள் குடிங்க அப்படின்னு சொல்லிட்டு அவன் கிளம்பி போயிடுறான். ஸோ இதுக்கடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா நெக்ஸ்ட்டு வந்து நம்மளுடைய சோடாபுட்டியை காட்டுறாங்க. சோடாபுட்டி வந்து அவனோட கம்ப்யூட்டரில் ஏதோ ஒர்க் பண்ணுறான். பண்ணி முடிச்சோன்னு வந்து பார்த்திங்கனாக்கா ஃபீவரில் செம்மையாக வந்து கத்திட்டு இருக்கான். நடக்க கூட முடியாமல் அவனோட அலெக்ஸாட்ட பேசுகிறான். அலெக்ஸா வந்து நான் எமர்ஜென்சி நம்பருக்கு கால் பண்ணுறேன்னு சொல்லவே நீ ஒன்றும் கிளிக் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை அவன் கட் பண்ணி வச்சிடுறான். ஸோ இதுக்கடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா இந்த பக்கத்தில் நம்மளோட லின்னை காட்டுறாங்க. ஸோ லின் வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா அவனோட லக்கேஜ் எல்லாத்தையும் தூக்கிட்டு அவனும் ஒரு பிளேஸ்க்கு வரான். இந்த பக்கத்தில் நம்மளுடைய சோடாபுட்டி வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க. ஸோ அங்கே போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவன் மெடிக்கலில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எனக்கு வந்து டாக்டர் பார்க்கணுன்னு சொல்லவே நீங்கள் ஃபஸ்ட்டு மெடிசனை வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. மெடிசனானு டாக்டரே பார்க்கல அப்படின்னு சொல்லி அவன் சொல்லிட்டு இருக்கான். ஸோ இதோட வந்து பார்த்தீங்கன்னா இந்த எபிசோட் கம்ப்ளீட் ஆகுது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐகானை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி.